माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनंदन व्रज जनरंजन यशोदनंदन व्रज जनरंजन यमुनतीरवनचारी यमुनतीरवनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 11வது நாட்களில் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி பிரணத்தி வாசிக்கிறீங்களா யாராவது? யாரும் வாசிக்கலன்னா நான் வாசிச்சிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஏன்னா ஆல்ரெடி நம்ம 15 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் 45 மினிட்ஸ் ஆயிடுது. ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथा मह्यं ददाति स्वपदादिहं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य गोविंद नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्विषे नमः नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण हिताय च जगत हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः गुरवे गौरचंद्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः नमः ओं विष्णुपदाय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिनी नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर
श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி அந்த ஸ்லைட் போயிடுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அடுத்ததுல இருக்குங்களோ? ஓ, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத ஏகதசோऽध्यायः விஸ்வரூப தர்ஷன யோகः. ஹரே கிருஷ்ணா. சோ நேத்து நம்ம 10வது அத்தியாயம் விபூதி, பகவானுடைய விபூதி யோகத்தை பார்த்தோம். சோ கிருஷ்ணர் அறியப்படாதவர், அதே சமயத்தில் அனைத்திற்கும் அவரே ஆதாரமானவர் அப்படின்றத பார்த்தோம். தூய பக்தி என்பது மட்டுமே பகவத்கீதையின் சாராம்சம் அப்படின்னு பார்த்தோம். அர்ஜுனன் கிருஷ்ணரை வந்து உங்களுடைய உச்சநிலையை ஏற்றுக்கொள்கின்றேன், இருந்தாலும் நீங்க எங்கெல்லாம் இருக்கீங்கன்றத பத்தி அவர் வந்து கேட்க பகவான் வந்து அதை விவரித்தான்னு பார்த்தோம். இன்னைக்கு வந்து நம்மளுடைய 9வது அத்தியாயத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, பகவானுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எல்லா இடங்களிலும் எப்படி பகவான் வியாபித்திருக்கின்றார் பரபிரம்மமாக, அந்த யூனிவர்சல் ஃபார்ம், அந்த விஸ்வரூப தரிசனத்தை நம்ம பார்க்க போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனோட கேள்விகளுக்கு வந்து பகவான் ஆன்சர் பண்றது மட்டும் இல்லாம, அவருடைய விஸ்வரூப தரிசனத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அர்ஜுனன் மிகவும் பயந்து போய் அவர் என்ன சொல்றார், உங்களுடைய அந்த 2 கை ரூபத்தில் எனக்கு தரிசனம் கொடுங்கள் அப்படின்றதையும் சொல்றார். அதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போகின்றோம். முதல் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच मत् अनुग्रहाय परमं गुह्यम् अध्यात्मसञ्चितं यद्वा योक्तं वससतेन मोहयं विगतो मम. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல, அதுவும் செகண்ட்ல 2.7ல என்ன சொன்னார், கார்பண்ய தோஷம் ஸ்டார்ட் பண்ணார் இல்லையா, எனக்கு வந்து ரொம்ப குழம்பி போயிருக்கேன்னு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எனது மயக்கங்கள் தெளிந்து விட்டது. அடுத்த ஸ்லோகம் போங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 2வது ஸ்லோகம் 3வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாராவது பிரபுஜி வாசிங்க. ரொம்ப டைம் எடுத்துக்காதீங்க, இல்லைன்னா நான் வாசிக்கிறேன். பவாப்யோ ஹேஹி பூதானாம் ஸ்ருதௌ விஸ்தரஷோ மயா त्वत्त कमलभद्राश महात्म्यम् अपि साव्ययम् एवम् एतत् यदा तत्त्वम् आत्मानं परमेश्वर द्रष्टुम् इच्छामि ते रूपम् ஐஸ்வரம் புருஷோத்தம. தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். உங்களுடைய அதனாலதான் நம்ம அந்த விபூதி யோகம் பார்த்தோம் இல்லையா, உங்களுடைய பெருமைகளை நான் உணர்ந்து விட்டேன். உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். சோ இங்க அர்ஜுனன் என்ன சொல்றார், அவர் வந்து பகவான் மேல சந்தேகப்பட்டு கேட்கவில்லை, ஆனால் நம்மை போன்ற அஜ்ஞானவாசிகளுக்காக அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து வேண்டி கேட்டுக்கொள்கின்றார். நீங்க தான் எல்லா ரூபத்திலையும் உயிருள்ள உயிரற்ற, அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் ஒளியில சூரிய சந்திரனோட ஒளியாக இருக்கின்றீர்கள், நீரோட அந்த சுவையாக இருக்கின்றீர்கள், பூமியில இருக்கக்கூடிய மனம், இதெல்லாம் நீங்க சொல்றீங்க. ஆனா உங்களுடைய அந்த ரூபத்தை நான் பார்க்க, அந்த ஐஸ்வர்ய ரூபத்தை பார்க்க நான் அவளாக இருக்கின்றேன். 12 ஆதித்யாஸ்ல வந்து விஷ்ணுவாக இருக்கின்றீர்கள், 11 ருத்ரர்களில் வந்து சிவபெருமானாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, முனிவர்கள்ல வந்து பிருகு முனிவராக இருக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. சோ உங்களுடைய அந்த ஐஸ்வர்ய ரூபத்தை நான் காண்பதற்கு தகுதியானவனாக இருந்தால் எனக்கு அந்த ரூபத்தை காட்டுங்கள் அப்படின்னு வந்து அவர் கேட்கின்றார். 4வது ஸ்லோகம், நெக்ஸ்ட் ஸ்லைட் பிரபுஜி. 4வது ஸ்லோகம் 5வது ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. என்னாச்சு? ஸ்கிரீன் தெரியுதே, எனக்கு தெரியுதே.
உங்களுக்கும் தெரியும்னு हरे நினைக்கிறேன். कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி, हरे வாசிங்க कृष्ण மாதாஜி. माताजी। मन्यसे अदिक्तशक्यं मया दृष्टुमिति प्रभो योगीश्वर ततो मे त्वं दर्शयात्मानम् अव्ययम्। हरे कृष्ण माताजी। அடுத்தது அஷ்டா மாதாஜி। வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. श्री भगवानुवाच पश्य मे पार्थरूपाणि सदसो अध सहस्रशः नानाविधानि दिव्यानि नानावर्णाकृतीनि च। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியருளும். உங்களுடைய விஸ்வரூபத்தை பார்க்கக்கூடிய எனக்கு தகுதி இருந்தால் அந்த எல்லையற்ற ரூபத்தை எனக்கு காட்டியருளும். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருத்தாவின் மகனே, எனதன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. என்ன ஒரு இது சொல்றதா இருந்தாலும் பகவான் அதுக்கு முன்னாடி ஒரு முன்னிற மாதிரி கிளிம்ஸ் கொடுப்பார். இது இருக்கக்கூடிய எல்லா ரகசியங்களிலும் மிக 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 ரகசியமான அறிவு, உன்னதமான அறிவு. அது போல இப்ப இங்க என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, எனக்கு லட்சக்கணக்கான வடிவங்கள் இருக்கின்றது, பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் நான் அந்த திவ்ய ரூபத்தை உனக்கு காண்பிக்கின்றேன் அப்படின்றத சொல்றாரு இங்க. 6வது ஸ்லோகம் 9வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நிறைய ஸ்லோகம் இருக்கும், சோ டக்குன்னு வாசிக்க ஆரம்பிச்சிருங்க. हरे कृष्ण माताजी। वश्यादित्यान् वसुन् हरे कृष्ण माताजी। वश्यादित्यान् वसुन् रुद्रान् अश्विनौ मरुदस्तदा बहून्यत्रिष्टपूर्वाणि पश्यासर्याणि भारत। 9வது श्लोकम्। सञ्जय उवाच एवम् उक्त्वा ततो राजन् महायोगेश्वरो हरिः दर्शयामास भारताय परमं रूपम् ऐश्वरम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார். திருப்பி அவர் அவருடைய விஸ்வரூபத்தை பற்றி அவர் விளக்கம் சொல்றாரு. இங்க சஞ்சயன் கூறினான். அந்த 6வது ஸ்லோகத்துல 8வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் அந்த விஸ்வரூபத்தோட டிஸ்கிரிப்ஷன் கொடுப்பாங்க. இங்க அடுத்து 9வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு சஞ்சயன், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார் அப்படின்னு சொல்றாங்க. 10ல இருந்து 11வது ஸ்லோகம். 10, 11வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. பஷ்யதம் அநேக வக்த்ரதயனம் அநேக கத்புதா தஷ்டனம் அநேக திவ்ய பர்ணம் திவ்யேன கேதாயதாயதம் திவ்யமாம் யாம் பரம் தரம் திவ்ய கதனாலோபனம் சர்வஸ்யமயம் தேவம் அனந்தம் விஸ்வத்து முகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. விஸ்வரூப தரிசனத்தை பார்ப்பதற்கு இந்த கண் போதாதுன்னு சொல்லிட்டு அவர் ஜட கண்கள் போதாதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றார், பௌதீகமான அந்த பார்வையை அர்ஜுனனுக்கு கொடுக்கின்றார். அந்த பார்வை கிடைத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு எங்கு பார்த்தாலும் பகவான் கிருஷ்ணர் தெரிகின்றார். என்ன டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ல. அவருக்கு பாத்தீங்கன்னா அநேக கண்கள் இருக்கு, அநேக வாய்கள் இருக்கு, அநேக அற்புதமான தரிசனங்கள் இருக்கு. சோ அவரோட எல்லா திவ்ய ஆயுதங்களும் அவர்கிட்ட இருக்கு. அழகழகான மாலைகள் போட்டிருக்கார். ஆபரணங்களை என்னையே பார்க்க முடியவில்லை. சோ அது எப்படி இருக்காருன்னா ரொம்ப பிரகாசமாக இருக்கின்றார். அவருக்கு ஒரு எல்லையே இல்லை. வானம் எங்க இருக்கு, பூமி எங்க இருக்குன்னே நமக்கு தெரியல. ஆதி அந்தம் இல்லாமல் மத்தியிலும் பகவானே எல்லா இடத்துலயும் இருக்கார். ஒரு 360 டிகிரில பார்த்தா எல்லா இடத்துலயுமே பகவானே இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால அர்ஜுனன் எல்லா இடத்துலயும் விழுந்து விழுந்து கும்பிடுறாருன்றத நம்ம பார்க்க போறோம். 12, 13வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
दिवि सूर्यसहस्रस्य भवेत् युगपत् उत्थित पतिपाह शत्रुषि सास्यत् पासस्तस्य महात्मनः. 13 படிச்சிட்டோமா மாதாஜி? வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 13 வாசிங்க. तत्रैकस्ततं जगत्कृत्स्नं प्रविपक्तम् अनेकता अभश्यत्येव देवस्य शरीरे पाण्डवस्तथा. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரம புருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. சோ அவர் அவ்வளவு பிரகாசமாக இருந்தாராம். ஆயிரக்கணக்கான ஒரு சூரியனே நம்மளால பார்க்க முடியல. ஆயிரக்கணக்கான சூரியன்கள் வந்தால் ஒருவேளை அவருக்கு அந்த பிரகாசத்துக்கு சமமாகலாம் அப்படின்றத இங்க அர்ஜுனன் சொல்றார். ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் இந்த பிரபஞ்சமே டிஃப்ரெண்டா பிரிந்து இருக்கு. அதையும் அர்ஜுனன் இங்க பார்க்கின்றார் அப்படின்றத பார்க்கலாம். 14வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 14. பண்ணலாமா? எனக்கு நானே வாசிச்சுட்டு விட்டுமா? ஏன்னா லேட் ஆகும் போல இருக்கு. யாரும் எடுக்க மாட்டேங்கிறீங்க டக்குன்னு. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறேன் மாதாஜி. ததஹ விஸ்மயாவிஷ்டோ ஹ்ருஷ்ட ரோமா தனஞ்சயः பிரணம்ய ஸ்ரீரஸ தேவம் கிருதாக்ஞஜலிர் அபாஷத. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்சரிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். சோ அர்ஜுனன் பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கு. எப்படி இதை பார்க்க முடியும்? இப்ப நம்மளே ஒரு இதை பார்க்கணும் அப்படின்னாக்கா ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் நம்மளுடைய அந்த விஷன் கூட லிமிட்டா தான் இருக்கும் இல்லையா? அதுவும் இப்பவே சின்ன வயசுலயே நம்ம எவ்வளவு பெரிய கிளாஸ் போடுறோம் மைனஸ் பிளஸ் பவர்ல. இங்க அர்ஜுனன் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் அவரால் பார்க்க முடியுது. ஆதி அந்தம் இல்லைன்னு சொல்றாரு. ஆனா அதை எப்படி அவரால் பார்க்க முடிந்தது இல்லையா? வியப்பினாலும். அது எப்படின்னா பகவானுடைய அந்த கருணையின் காரணமாக அர்ஜுனனுக்கு கிடைக்கப்பட்ட அந்த தெய்வீகமான பார்வையின் மூலமாக இதை காண முடியுது அவரால். வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் அவருடைய அந்த பில்லோரெக்ஷன் சொல்லுவோமே, நம்மளோட அந்த மயிர்கூச்சல் எல்லாம் அப்படி புல்லரித்து நிக்குது. அதனால அவர் என்ன பண்றாரு? எங்க பார்த்தாலும் பகவான் இருக்கிறதுனால கை கூப்பி சிரம் தாழ்த்தி அப்படி வணக்கங்களை சுத்தி செலுத்தி கொண்டே இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 15, 16வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 15, 16. अर्जुन उवाच पश्यामि देवांस्तव देवदेहे सर्वांस्तथा भूत विशेष संज्ञान् ब्रह्माणम् ईशं कमलासनस्थं ऋषींश सर्वान् उरकांश स दिव्यान् अनेक बाहूतर वक्त्र नेत्रं पश्यामि त्वां सर्वतो अनंत रूपं नान्तं न मत्यं न पुनस्ताप्तिं पश्यामि विश्वेश्वर विश्वरूपा. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் தமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவன், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன். எல்லாமே உங்களுக்குள்ள அடங்கி இருக்கு. எல்லாரையும் நான் உங்களுக்குள்ள பார்க்கின்றேன். உலகத்தின் இறைவனே விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கின்றேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காண முடியவில்லை அப்படின்றத இங்க அர்ஜுனன் கிருஷ்ணரை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு. அந்த இத 17, 18, 20, 21 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 17, 18, 20, 21 ஸ்கிரீன் தெரியுது பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. क्रीडिनं कदिनं सक्रीनं च देमोराहिं सर्वदो दीप्तिमन्दं
பஷ்யாயுத்வாம் துர்நிரீஷ்யம் சமந்தாதீப்தா நவார் கத் யுதிம் அப்ரமேயம். கீழே இருக்கு பாருங்க மாதாஜி, 20, 21 கீழே இருக்கு பாருங்க. தியாவா திவ்யோரிதமந்தரம் ஹி வியாப்தம் த்வயேகேன திஷஸ்ச சர்வாः திஷ்வாத்புதம் ரூபமுக்த்ரம் தவேதம் லோகத்ரயம் பிரவ்யதிதம் மகாத்மன். 21 வாசிச்சுங்க மாதாஜி. 21 படிக்கலையா? 18 படிக்கலையா நீங்க? ஆமா, ஓ 18 படிச்சிருவாமா? படிங்க படிங்க படிங்க. त्वमक्षरं परमं वेदितव्यं त्वमस्य विश्वस्य परमनिधानं त्वमव्यय शाश्वतधर्मगुप्ता सनातनस्त्वं पुरुषो मनो मे. 21வது ஸ்லோகம். அமிஹி துவாம் ஸ்வரசங்கா விஷந்தி சித்பிதா பிராஸ்லயோ கிருணந்தி ஸ்வஸ்தி திவ்யா மகர்ஷி சித்தசங்கா ஸ்துவந்தி துவாம் ஸ்துதிபி புஷ்கலாபிஹி. ஹரே தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரமும் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமர் ஆகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம், பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு மூவுலகம் குழம்பியுள்ளது. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகா ரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல, மற்ற உலகத்தில் இருப்பவர்களும் பார்த்து ரொம்ப ஆச்சரியத்தோட, ஒரு சிலருக்கு பயம் வந்து பகவானை வந்து அமைதி அமைதி என்று கதறியபடி கதறாங்க. வேத மந்திரங்களை பாடி பிரார்த்தனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லா இடத்துலயும் பகவான் வியாபித்திருக்கின்றார். அப்ப அவர் எல்லா அந்த கோரமான பற்கள் அது அடுத்தடுத்ததுல வந்து பார்க்க போறோம். சோ அந்த ரூபத்தை பார்த்த உடனே எல்லாருக்கும் பயம் வந்து விடுகின்றது. பகவானை வந்து ஆதி அந்தம் என்று காண முடியவில்லை. அவர் வந்து பாத்தீங்கன்னா பரபிரம்மமாக எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கின்றார். அடுத்த இது வாசிங்க மாதாஜி பிரபுஜி. 23, 24 இன்னைக்கு நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. ஸ்லோகங்கள் தான் ஃபுல்லாவே. வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஸ்கிரீன் தெரியுது எனக்கு. ரூபம் மஹத்தே பகுவக்த்ர நேத்ரம் மகாபாஹோ பகுபாஹுரூபாதம் பஹூத்ரம் பஹூத்ரம் ஷ்ட்ரக்ராலம் திருஷ்ட்வா லோகஹ பிரவ்யதிதாஸ்ததாஹம் ந ஸ்ரூபஷதீப்தம் அநேகவர்ணம் வியாத்தானம் தீப்த விஷால நேத்ரம் திருஷ்ட்வா ஹிம் த்வாம் பிரவ்யாதி தாந்தர் ஆத்ம திருதிம் ந விந்தாமி ஷமம் ச விஷ்ணு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். உங்களுடைய இந்த ரூபத்தை பார்த்துட்டு எத்தனை எத்தனை கண்கள், எத்தனை எத்தனை முகங்கள், வாய், அது கோரமான பற்கள், இதெல்லாம் பார்த்துட்டு தேவர்கள் மட்டுமல்ல நானுமே குழம்பி இருக்கின்றேன். எங்கும் நிறைந்த விஷ்ணு. அதனாலதான் அவர் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டார், இந்த மாதிரியான
ரூபம் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் கூட காட்டப்படவில்லை அப்படின்றத சொல்லிட்டார். அர்ஜுனன் வந்து ஒரு இதுல அவர் என்ன சொன்னார், நீ பொறாமையற்றவன், அதனால இந்த மிக ரகசியமான அறிவை சொல்கின்றேன். அடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா நீ என்னுடைய உற்ற நண்பன், அதனால உனக்கு இந்த விஸ்வரூப தரிசனம் கொடுக்கிறேன் நான். சோ எங்கும் நிறைந்த விஷ்ணுவை, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்க கூடிய விஷாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. இத பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா என்னால இத தக்க வைக்க முடியாது அப்படின்றது வந்து அவர் சொல்றார். குழம்பி போய் பயமும் வந்து வருகின்றது நம்மளுடைய அர்ஜுனனுக்கு. 26, 27, 28 மாத்தாஜி வாசிங்க. ஸ்கிரீன் தெரியுது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அயி சத்வாம் திருதராஷ்டிரஸ்ய புத்ரா சர்வே சகைவாவனி பால சங்கைஹை பீஷ்மோ துரோண சுதபுத்ரஸ் ததாசௌ சகாஸ்மதியை ரபியோத முக்கியை. 28வது பக்த்ராணி 27 சைடுல இருக்கு பாருங்க மாதாஜி. 27 மாதாஜி. பக்த்ராணி தே தேத்வர மானா விஷந்தி ராகராலானி பயானகானி கேசித் விலக்னா நஷனாந்தரேஷு சம்த்ருத்யந்தே சூர்ணி தைருத்தமாங்கைஹை. 28 யதா நதி நாம் பகவோ அம்பு வேகாக சமுத்திரமேவாபி முகாஸ்திரவந்தி ததா நபாகி நரலோக வீரா விஷந்தி வக்த்ராண்யபி விச்வலந்தி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தனது கூட்டத்தைச் சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்கள், பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளேயே விரைந்து நுழைகின்றனர். எப்படி வந்து ஒரு ஆறு வேக வேகமா கடலை நோக்கி போகுமோ அது போல எல்லாரும் உன்குள்ள வந்து வேகமா உன்னுடைய வாய்க்குள் நுழைகின்றார்கள். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கு இடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன். அதையும் அவர் விட்னஸ் பண்றேன்றார் இல்லையா. எப்படி வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் அதனாலதான் பகவான் சொல்லியிருக்கார் காலம் நான் அப்படின்னு. இதெல்லாம் எதிர்காலத்துல நடக்க போகுது. அவங்க எல்லாம் ஆல்ரெடி அழிந்து விட்டார்கள். நீ வந்து எனது கருவியாக இருந்து இந்த போரை வந்து நடத்தி செல்லணும், அவ்வளவுதான். அததான் வந்து கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நான் தான் காலம் இல்லையா, இது வந்து நடக்க போகுது ஃபியூச்சர்ல. சோ நீ வந்து போரிடணும்ன்றத நம்ம வந்து முதலே பார்த்தோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் அதெல்லாம் பாக்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு. அவங்க எப்படி வந்து பகவானோட வாய்க்குள்ள போறாங்களா, எப்படி வேக வேகமா அந்த நதி வந்து கடலை நோக்கி ஓடுதோ அது போல அவங்க எல்லாம் வந்து பகவானுடைய அந்த வாய்க்குள்ள போறாங்க அப்படின்றது வந்து அர்ஜுனன் இங்க பாக்குறாரு. 32வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 32. श्री भगवानुवाच कालो अस्मि लोकक्षयकृत् प्रवृत्तो लोकान् समाह हर्तुमिह प्रवृन्तदः कृते अपि त्वां न भविष्यन्ति सर्वे ये अविस्थितः प्रत्यनिकेषु योतः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காகவே நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். ஆக்சுவலா நம்ம வந்து பகவான் கிருஷ்ணருடைய அவதாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மூலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூமாதேவி ஒரு பசுவோட வடிவுல போய் பிரம்மதேவர்கிட்ட போய் முறையிடுறாங்க. இந்த தர்மமற்ற அசுரர்களின் மூலமாக என்னுடைய இந்த பூமி வந்து பாத்தீங்கன்னா பாரம் அதிகமாயிடுச்சு, நான் என்ன பண்றதுன்னு அவங்க அழுறாங்க. அப்ப பிரம்மதேவர் என்ன பண்றார், பூமாதேவிய பசுவோட ரூபத்துல கொண்டு போய் கர்ப்பதகுஷாய் விஷ்ணு கிட்ட போய் பார்க்கடல்ல வந்து பிரேயர் பண்றார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அசரீரி கேக்குது, பகவான் வந்து இந்த கிருஷ்ண அவதாரம் பண்ண போறாங்க. அப்ப பூமாதேவியோட இந்த பலு வந்து குறையும் அப்படின்னுட்டு. சோ அதுதான் இங்க வந்து கிருஷ்ணர் சொல்றார், காலம் என்பது நான் தான், இந்த உலகங்களை அழிப்பதற்காக வந்திருக்கேன். ஏன்னா எல்லாம்
அசுரர்கள் வந்து அதிகமாயிட்டாங்க, அதனால அதை அழிச்சு அவங்கள எல்லாம் கொன்று இந்த பாரத்தை குறைக்க போறேன். யார் மட்டும் உயிரோடு இருக்க போறாங்க? பாண்டவர்கள் மட்டுமே இருக்க போகின்றார்கள். ரெண்டு தரப்புல இருக்கக்கூடிய வீரர்களும் அழிந்து பூமியோட பாரம் குறைய போகுது. அதுதான் அவருடைய அல்டிமேட் கோல் ஆஃப் கிருஷ்ண அவதாரம் அப்படின்றத சொல்றாரு. 33வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. 33. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. दस्माद्वमुत्तिष्ठ यशोल्लपश्व जित्वा शत्रुन् पुष्प राज्यं समृत् मयैव दे निगदा पूर्वं एव निमित्तमात्रं पवसव्य सासिन्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனவே எழுந்து போரிட தயாராக, உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசனை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே நீ ஒரு கருவியாக மட்டுமே இந்த போர்க்களத்தில் செயல்படுவாயாக அப்படின்றத சொல்றார். 34, 35வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. द्रोणं स भीष्मं स जयद्रथं च कर्णं तथान्यान् अभियोत वीरान् महाहतांस्त्वं जहिमा व्यतिष्ठा यस्व जेतासि रणेह पत्नान्। सञ्जय उवाच एतत् श्रुत्वा वसनं केशवस्य कृताञ्जलिर् वेपमानः कृति नमस्कृत्वा पूय एवाह कृष्णं स कथं पीत प्रणम्य। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம், வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். நீதான் அரசாங்கத்தை வந்து அமைக்கப் போகின்றாய், ராஜாங்கத்தை. அதனால நீ வந்து வெறுமனே போரிடு, எனது கருவியாக மட்டுமே நீ இரு. திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடன் குரல் தழுதழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். ஏன்னா விஸ்வரூப தரிசனம் பார்த்ததுக்கு அப்புறம் அவருக்கு வந்து ரொம்ப பயம் வந்துச்சு. ஆஹா, சாக்ஷாத் பகவான். பிரபுஜி நெக்ஸ்ட் ஸ்லைட் போடுங்க. சாக்ஷாத் பகவான், அவரை போய் நம்ம வந்து நண்பனாகவும் ஒரு உறவினன் போலமே நடந்து கொண்டோமே, ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து எத்தனை விஸ்வரூப தரிசனம் பார்த்து அவர் பயம் வந்து விட்டது. 36, 37 மாதாஜி. 38. हरे कृष्ण माताजी। प्राणे ऋषिकेश दव प्रकीर्त्या जगत् प्रहृष्यत्यनुरज्यते च रक्षांसि भीतानि तिशोत्रवन्ति सर्वे नमस्यन्ति च सिद्धसङ्गाः। 27வது ஸ்லோகம். கஸ்மாச்ச தேன நமே ரண்மகான்மன் கரியசே பிரம்மணோ அவ்யாதி கர்த்ரே அனந்த தேவேஷ ஜெகன்னிவாச துவமச்சரம் தத்பரம் யத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றது. சோ பகவான் நம்ம எப்படி அவர்கிட்ட சரணடைகின்றோமோ அதை அப்படியே ரெசிப்ரோகேட் பண்றாரு. நம்ம பல அத்தியாயங்கள்ல பார்த்தோம் இல்லையா? சோ சித்தர்கள் வந்து அவரை ரொம்ப மரியாதையோட வணங்குறாங்க. அதே சமயத்தில் அவரை பார்த்த உடனே அசுரர்கள் பயப்படுறாங்க. மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்கள் ஆதி படைப்பாளர். ஆமா, பகவான் கிருஷ்ணர் தான் வந்து 3 ரூபங்களாக வியாபித்து அவரிடமிருந்துதான் மகாவிஷ்ணுவிடமிருந்து பிரம்மதேவர் வந்திருக்காரு. அப்ப அவர்தான் ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜடத்தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர் அப்படின்றத வந்து சொல்றார். அவரோட இதுல 2nd சாப்டர்ல பாத்தீங்கன்னா அவர் கேட்பார், உங்களுடைய குருவாகிய சாந்திப முனி கிட்ட போய் நீங்க வந்து சண்டை போட முடியுமா? ஏன்னா என்ன போய் துரோணாச்சாரிய கிட்ட ஏன் என்ன வலுக்கட்டாயமா சண்டை போட சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இப்ப என்ன சொல்றாரு? ஏன் அவங்க உங்களுக்கு மரியாதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு இல்லையா? அப்படியே ரிவர்ஸா மாறிட்டார்.
எல்லையற்றவர், தேவர்களின் தேவன். அதனாலதான் அவர் வந்து புருஷோத்தமர், முழுமுதற் கடவுள், அனைத்தையும் கட்டுப்படுத்துபவர், அனைத்தையும் அனுபவிப்பவர்னு பாக்குறோம். அகிலத்தின் அடைக்கலம் எல்லாம் வந்து பிரளய காலத்தில் பகவானிடத்திலே வந்து அடைக்கலம் ஆகின்றது. தாங்கள் அழிவற்றவர், எட்டர்னல், எல்லா காரணங்களுக்கும் காரணம். ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். பிரம்ம சம்ஹிதத்துல வந்து நம்ம பாக்குறோம், பிரம்மதேவர் வந்து எல்லா காரணத்திற்கும் காரணம் பகவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இந்த ஜட தோற்றத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். நமக்குதான் வந்து அந்த முக்குணங்கள் இருக்கு, ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம். ஆனா பகவான் வந்து பாத்தீங்கன்னா சுத்த சத்வகுணத்தில் இருக்கின்றார் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். நீரே ஆதிதேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலமும் நீரே, அனைத்தையும் அறிந்தவர், அறியப்பட வேண்டியவரும் நீரே, பௌதீக குணங்களுக்கும் அப்பாற்பட்ட உன்னது அடைக்கலம் நீரே, எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதிலும் தாங்கள் பரவி உள்ளீர்கள் அப்படின்றத வந்து இங்க அர்ஜுனர் வந்து அக்னாலேஜ் பண்றார். 41, 42 மாதாஜி பிரபுஜி. 41, 42. வாசிக்கிறீங்களா யாராவது? வாசிங்க மாதாஜி, ப்ளீஸ் மாதாஜி. சகேரி மத்வா பிரசபம் யதுக்தம் ஹே கிருஷ்ணா ஹே யாதவா ஹே சகேதி அஜானதா மகிமானம் தவேதம் மயா பிரமாதத் பிரணயேன வா அபி யச்சாசார்தமஸ்கிருதோ அசிவிகாரஸ்யாசன போஜனேஷு ஏகோ அதவாப்யாச்சுத தத்சமக்ஷம் தத்ஷாமயே த்வாமஹமப்ரமேயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல், கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, அப்படி நான் பண்ணினாலும் அவர் என்னது, பகவான் வந்து இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. அவரை பத்தின ஞானம் தெரிஞ்சதுக்கு அப்புறம், விஸ்வரூப தரிசனம் பார்த்ததுக்கு அப்புறம், ஆஹா நம்ம கிருஷ்ணர் கிட்ட எப்படியெல்லாம் வந்து பழகி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றார், பயந்தவர்கிட்ட மன்னிப்பு கேட்கின்றார். 45வது ஸ்லோகம். இதுதான் வந்து ஒரு பக்தனோட குவாலிட்டிஸ். நம்ம பண்ணினது தவறுன உடனே கம்ப்ளீட்டா நம்ம சரண்டர் ஆயிடும் இல்லையா? ஒரு சிலர் வந்து இல்ல நான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா பக்தன் வந்து பகவான் கிட்ட தான் செய்த தவறை வந்து உணர்ந்த உடனே என்ன பண்றாங்க, அந்த கில்ட்டி கான்சியஸ் வந்துடுது. உடனே அந்த தவறுக்கான பிராயச்சித்தத்தை வந்து அவங்க தேட வந்து முயற்சிப்பார்கள் அப்படின்றத பார்க்கணும். 45வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஒரு பிரபுஜி கூட இல்லையா நமக்கு? ஹரே கிருஷ்ணா. நீங்க வாசிங்க மாதாஜி, வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விஜய் அத்ருஷ்டபூர்வம் கிருஷிதோ அஸ்மித் திருஷ்ட்வா பயேன ச யதித மனோ மே தத் ஏவ மே தர்ஷய தேவ ரூபம் பிரசீத தேவேஷ ஜெகன்னிவாச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. எனக்கு உங்களோட அந்த ரூபத்தை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம். முதல் முறை எனக்கு இந்த தரிசனம் கிடைச்சிருக்கு. ஆனா ரொம்ப பயமா இருக்கு. அதால எனக்கு இன்னும் மனசு ரொம்ப குழம்புது. அதனால உங்களுடைய அந்த 4 கை ரூபத்தையும் 2 கை ரூபத்தையும் நீங்கள் எனக்கு வந்து காட்டி அருள வேண்டும் அப்படின்ட்டு சொல்றார். 46, 48, 49 மாதாஜி. 46, 48, 49. 46, 48, ஹரே கிருஷ்ணா. 49 படிச்சிடறேன். வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. வாசிங்க. 46, 48, 49. பரவாயில்ல, மாதாஜிஸ் வந்து மேனேஜ் பண்ணிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா.
46 லேட் ஆயிடுச்சுன்னா எடுக்க கஷ்டமா இருக்கும். क्रीटनं कथिनं ஆனா चक्रहस्तम् इच्छामि त्वां द्रष्टुम् अहं दैव तेनैव रूपेण चतुर्भुजेन सहस्रबाहो भव विश्वमूर्ते मूर्ते 48 न वेद यज्ञात् ययनर् न दानयर् न सक्रियाविर् न तपोविर्क्रै एवं रूप शक्य अहं शक्यनुर्लोके दृष्टं तवत् अन्येन गुरु प्रवीर 49 मादेवयाद मास विमूढ़ भावो दृष्ट्वा रूपं घोरं ईतृं ममेदं वियभेदभि प्रीतमना पुनस्त्वं तत् एव मे रूपं इदं प्रपश्य. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. விஸ்வரூபமே, 1000 கரங்களை உடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகின்றேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். சோ இப்ப அர்ஜுனன் என்ன பண்றார்? விஸ்வரூப தரிசனத்தை கண்டு எனது மனம் குழம்பி இருக்கின்றது. ஆனா எனக்கு நீங்க அந்த தரிசனத்தை கொடுத்திருக்கீங்க. விஸ்வரூபமே, 1000 கரங்களை உடைய இறைவனே, உங்களுடைய 4 கை ரூபத்தையும் பார்க்க நான் பேராவல் கொண்டுள்ளேன்னு சொல்றார். குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை 47ல பகவான் பேச ஆரம்பிக்கிறாங்க. 48வதுல கண்டினியூ பண்றாங்க. வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாதது. ஆன்மீக உலகத்தில் சாத்தியம். அதற்குதான் நம்ம இப்பங்கெல்லாம் நம்ம நம்மளே தயார் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? சோ அந்த ஜட உலகத்துல 5000 வருடங்களுக்கு முன்பாக அந்த சந்தியா யுகம், 2 யுகங்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் துவாபர யுகத்துக்கும் கலியுகத்திற்கும் நடுவுல பாத்தீங்கன்னா இந்த ஜட உலகத்துல பகவான் கிருஷ்ணர் 5000 வருடங்களுக்கு முன்பாக இந்த ஞானத்தை கொடுத்திருக்கார். அப்பதான் இந்த விஸ்வரூப தரிசனம் கிடைத்திருக்கு நம்ம அர்ஜுனனுக்கு. சோ அவர் என்ன சொல்றாரு? வேதங்களை படிக்கிறதுனால கிடைக்காதுப்பா இது, யாகங்களை செய்யறதுனாலும் கிடைக்காது, மற்றவர்களுக்கு தானம் செய்வதும் புண்ணிய செயல்கள் செய்வதும் கடும் தவங்கள் செய்தாலும் இந்த விஸ்வரூப தரிசனம் கிடைப்பது இந்த ஜட உலகில் சாத்தியம் அல்ல. எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ள. பகவான் பக்தவச்சலன். பகவான பாத்தீங்கன்னா பக்தனுக்காக என்ன வேணாலும் பண்ணுவார் அவர் இல்லையா? இனி இது முடிவு பெறட்டும், நீ ரொம்ப பயப்படுறப்பா, அதனால நான் இதை முடிச்சிடுறேன். என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக அப்படின்னு அவர் என்ன பண்றார்? அந்த குழப்பத்துல எல்லாம் விடுபடணும் அப்படின்றதுக்காக அந்த ரூபத்தை மறைத்துக் கொள்கின்றார். அந்த விஸ்வரூப ரூபத்தை மறைத்துக் கொள்கின்றார். அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். நீ என்ன ரூபத்துல வரணும்னு நினைச்சியோ அந்த ரூபத்தை அமைதியான மனதுடன் நீ அத என்ஜாய் பண்ணுன்னு சொல்லிட்டு அவர் 4 கை ரூபத்தை காட்டுறார். பிளஸ் மீண்டும் அவருடைய அந்த 2 கை ரூபத்தில் தன்னுடைய நண்பன் கிருஷ்ணனாகவே அவர் வருகின்றார்ன்றதை பார்க்கலாம். 50வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 50வது ஸ்லோகம். இன்னும் ஒரு 2 ஸ்லைடு தான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. 50வது ஸ்லோகம். हरे कृष्ण। संजय उवाच इत् अर्जुनं वासुदेवस्ततोक्त्वा स्वकं रूपं दर्श्यम् आस भूयः आश्वासायम् आसथ पीतं एनं भूत्वा पुनः सौम्य वपुर्महात्मा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். சோ பகவான் கிருஷ்ணருடைய சுய ரூபம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த 4 கை ரூபம். அதுக்கப்புறம் அர்ஜுனனுக்கு பிரியமான அந்த 2 கை ரூபத்தில் பகவான் காட்சி அளித்தார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 51, 52வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 51, 52. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभुजी. वासा दृष्ट्वेदं मानुषं रूपं तव सौम्यं जनार्दन इदानीमस्मि संवृत ससेदा प्रकृतिं कदा. 52. श्री भगवान वासा सुदर्शनमिदं रूपं दृष्ट्वा मसि यस्यन्ममं देवा अप्यस्य
ரூபஸ்ய நித்யம் தர்ஷ ஆகாங்க்ஷனா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். ஏன்னா அவருக்கு அவ்வளவு பயம் வந்தது இல்லையா, குழப்பம் இருந்தது. இப்ப பகவானுடைய இது அப்பாடா எனக்கு இப்பதான் பெருமூச்சே வந்தது கிருஷ்ணா. இந்த உங்களுடைய 2 கை ரூபத்தை பார்த்த உடனே ரொம்ப அழகான இந்த ரூபத்தை பார்த்தோம். அதுல வந்து விஸ்வரூபத்துல வந்து கோரப்பள்ள எல்லாம் பார்த்தாரு இல்லையா, பகவான் இன்னொரு முகம் இருக்கு அப்படின்றத மாதிரி பார்த்தாரு இல்லையா. சோ இப்ப வந்து அவர் என்ன சொல்றாரு, உங்களோட இந்த ரூபத்தை பார்த்துட்டு என்னோட மனசு இப்பதான் சாந்தி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு. அதனாலதான் பகவான் கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணர் அப்படின்னா நிறைய மீனிங் இருக்கு, கவர்ந்து இழுக்கக்கூடியவர் இல்லையா. அதனால அவர்கிட்ட என்ன சொல்றார், இப்ப என்னுடைய மனம் வந்து சாந்தி அடைஞ்சிச்சு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து பகவான் கிருஷ்ணர் கூட சேர்ந்து வந்து சிவபெருமானே வந்து ராசலீலையில வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்றதுக்காக வருவார் அந்த நதிவனத்துல. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அவர் வேற ரூபம் போட்டுட்டு வந்தாலும் அவரை வந்து கண்டுபிடிக்கவே எல்லாரும் கண்டுபிடிச்சு கோபியர்கள் எல்லாம் வெளியில அனுப்பிச்சிடுவாங்க. நீங்க வந்து சிவபெருமான் வந்து வேற ரூபம் எடுத்து பெண் வேடம் போட்டுட்டு உள்ள வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்ம எப்படி வந்து ஒரு தடவை வடிவேல் வந்து சொல்லுவார் இல்லையா, நான் என்ன இது போட்டு வந்தாலும் எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னு. அவரோட அந்த கங்கை ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த குடுமி இருக்கும் இல்லையா, அந்த தலையில இது பண்ணிருக்குது. சோ அதை வச்சு கோபியர்கள் கண்டுபிடிச்சிருவாங்க, இது வந்து சிவபெருமான் வந்து லேடி மாதிரி வேஷம் போட்டுட்டு உள்ள வராருன்னு சொல்லிட்டு. அவருக்கு வந்து யாருக்கும் உள்ள அந்த ராசலீலை நடக்கிற இடத்துல வந்து அட்மிஷன் கிடைக்காது, உள்ள போகவே விட மாட்டாங்க. சோ பகவானுடைய இந்த ரூபம் கிருஷ்ண ரூபம் பாத்தீங்கன்னா தேவர்கள் கூட இந்த ரூபத்தை பார்க்க தரிசிப்பதற்காக நாடுகின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 54வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 54 இன்னும் 2 ஸ்லோகம் தான். ஹரே கிருஷ்ண பத்யா சத்ய அகமேவம் விதா அர்ஜுன ஞாதும் திரஷ்டும் ச தத்தேன பிரவேஷ்டும் ச பரந்தப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் இருக்கும் என்னை கலப்படமற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். பகவான் கிருஷ்ணர் அடிக்கடி சொல்றார், என்னுடைய பக்தனால் மட்டும்தான் என்னுடைய நாமங்களையும் குணங்களையும் ரூபங்களையும் லீலைகளையும் செயல்களையும் புரிந்து கொள்ள முடியும். ஆனா இப்ப உன்னோட முன்னாடி இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா கலப்படமற்ற பக்தி, அனன்ய பக்தி. சோ அந்த பக்தினால் மட்டும்தான் பகவானுடைய லீலைகளை புரிந்து கொள்ள முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். நம்ம இதை வந்து நம்ம கிருஷ்ண இயக்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியோ இல்ல ஜஸ்ட் பார்க்கும்போது எல்லா புக்ஸோட ஒன்னா பார்ப்போம், அப்ப நமக்கு அவ்வளவா புரியாது. ஆனா எப்ப நம்ம கிருஷ்ண உணர்வில் இருக்கிறோமோ அப்ப பார்க்கும்போது நம்மளும் வந்து என்ஜாய் பண்ணி பண்ணுவோம், என்ஜாய் பண்ணி படிப்போம், நம்மளும் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி நம்ம ஒரு ஃபீல் நமக்கு கண்டிப்பா இருக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பக்தனுடைய நிலை. 55வது ஸ்லோகம் மாதாஜி, கடைசி ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மத்பரமோ மத்பக்த சங்கவர்ஜிதக நிர்வைர சர்வபூதேஷு யசே சாமீதி பாண்டவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லைடு வாசிச்சுங்க மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லைடு புஷ்டி காட்டுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லைடு வாசிச்சுங்க மாதாஜி. ஓம் தத் சத் இது ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुन संवादे विश्वरूप दर्शन योगो नाम एकदशो अध्याय. हरि ओम. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எனது அன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் கலங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான். சோ அவர் வந்து என்ன வழி அப்படின்றத வந்து சொல்லிட்டாரு. நம்ம டிக்கெட் எடுக்க வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு இல்லையா. அவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, பலநோக்கு செயல்கள்ல ஈடுபட்டு இருக்க கூடாது, எனக்கு இது வேணும் அது வேணும்னு அவர்கிட்ட கேட்க கூடாது இல்லையா. அடுத்து என்ன சொல்றாரு, மனக்கற்பனைகளின் கலங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபடணும். என்ன மனக்கற்பனை, பகவான் இப்படி அப்படின்னு நம்மளா ஒரு யூகம் வைத்திருக்க கூடாது. நம்ம வந்து இதை எப்படி தெரிந்து கொள்வது, பகவத்கீதை பாகவதம் படிக்கிறது மூலமாக பகவானுடைய உண்மை நிலையை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாம நம்மளுடைய வாழ்க்கை
வாழ்க்கையோட இலக்கு என்ன? கோலோக பிருந்தாவனம். அதற்கு நான் போறதுக்கு என்ன எப்படி பிரயத்தனம் பண்ணிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். எவன் ஒருவன் பகவானுக்காகவே செயல்படுகின்றானோ, என்ன பண்ணாலும் அது அவருக்காக நினைச்சு நம்ம பண்ணும்போது அவர் மட்டுமே நம்மளுடைய பரம இலக்கா வைத்துக்கொண்டு, அப்போ எல்லாரையும் பார்க்கும் போதும் எல்லார் இடத்துலயும் வந்து ஆத்மா பரமாத்மான்ற ரூபத்தில் பகவான் இருக்கின்றார். அப்ப அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து அன்பு செலுத்துவோம், மரியாதையா நடத்துக்குவோம். அப்ப அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நண்பனாகவே இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்துல இருந்து விடுபட்டுட்டோம். சோ பகவான் கிட்ட தான் கண்டிப்பா நம்ம போவோம். அவன் நிச்சயமாக என்னை வந்து அடைகின்றான். சோ நமக்கு இப்ப யாராவது எதிரிகள் எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களை வந்து நண்பரா மாத்துறதுக்கு பாத்துக்கணும். நம்மளுடைய ஒரே இலக்கு பகவானை சென்றடைவது, கோலோக பிருந்தாவனம் போறது மட்டும்தான்றத நம்ம நினைச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோம்னா 11வது அத்தியாயம் விஸ்வரூப தரிசனம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அர்ஜுனன் வந்து விஸ்வரூப தரிசனத்தை பற்றி பகவான் கிட்ட வந்து கேக்குறார். நீங்க எல்லா இதுலயும் எப்படி வியாபித்திருக்கு, உங்களோட விபூதி யோகத்தின் மூலமாக எனக்கு வந்து சொல்லியிருக்கீங்க. ஆனா அதை நான் வந்து எப்படி வந்து அனுபவிப்பது? எனக்கு அந்த பாக்கியம் இருந்தால், எனக்கு அந்த தகுதி இருந்தால், எனக்கு அந்த உங்களுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டி அருளுங்கள்னு அவர் கேட்கிறார். அதனால கிருஷ்ணர் என்ன பண்றாரு? அர்ஜுனனுக்கு வந்து அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறார். இந்த ஜட கண்களின் மூலமாக அதை பார்க்க முடியாது, அதனால் உனக்கு இந்த தெய்வீக கண்ணை கொடுக்குறேன்ட்டு அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு ரொம்ப நடுநடுங்கி போயிடுறாரு. ஏன்னா அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அது எல்லாத்தையும் அவர் கண் முன்னாடி பாக்குறாரு. அது மட்டுமல்ல, அவரே சொல்லியிருக்கார் காலம் நான் அப்படின்னுட்டு. அப்போ இந்த 18 நாளுக்கு அப்புறம் 18 நாள் பீரியட்ல என்னென்ன நடக்க போதோ அதையும் பாக்குறார். அதனால இந்த 2 சைடுல இருக்கக்கூடிய வீரர்கள் மடிந்து போவதையும் பார்க்கிறார். அப்ப அவருக்கு புரியுது, நான் பகவானுடைய ஒரு கருவியாக இருந்து மட்டும் இந்த போரில் நம்ம வந்து முன்னெடுத்து செல்லணும் அப்படின்றத பகவான் சொல்றார். அதை மட்டுமே இலக்காக வைத்துக்கொண்டு அவர் நகர்கின்றார். கடைசியில என்ன பண்றாரு? எங்க பார்த்தாலும் 360 டிகிரி ஆங்கிள் அவர் என்ன பண்றார்? விழுந்து விழுந்து வணங்குகின்றார் அர்ஜுனன். ஏன்னா எங்க பார்த்தாலும் பகவானே தெரிகிறார் அவருக்கு. அதனால கடைசியில என்ன பண்றார்? அப்பா அவர் ரொம்ப பயந்து போய் நமக்கு வந்து கிருஷ்ணா தயவு செஞ்சு நீங்க வந்து உங்களுடைய பழைய ரூபத்தில், உங்களுடைய சுயமான அந்த 4 கை ரூபத்தில் நாராயண ரூபத்தை எனக்கு காட்டுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டு பகவான் வந்து பக்தன் பயப்படுறான்றதுக்காக அவர் வந்து தன்னை மறைத்து கொண்டு தன்னுடைய சாதாரண கிருஷ்ண ரூபத்தில் வந்து அவருக்கு வந்து அருள்வாளிக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதை பார்ப்பது கூட நம்ம பார்த்தோம். அந்த நடுவுல இருக்கக்கூடிய அத்தியாயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகத்தை வந்து நமக்கு எப்படியெல்லாம் நம்ம பக்தி பண்ணலாம், பக்தனோட குவாலிட்டிஸ் என்ன, நாளைக்கு இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா நம்ம பார்க்க போறோம். சோ நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்ம கிட்ட கலங்கமற்ற அனன்ய பக்தி, எதையும் எதிர்பார்க்காத ஒரு பக்தி வேணும். பகவானை மட்டுமே நம்மளுடைய பரம இலக்காக கொண்டிருக்கணும். எல்லா உயிர்களிடத்தும் அன்போட இருக்கணும் அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். சோ இதை செய்யும் போது கண்டிப்பாக பகவானை வந்து அடைவோம் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் அடுத்த ப்ராமிஸ் நமக்கு வைக்கின்றார். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பத ருப்யஷ கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் की जय. जगत गुरु शील प्रभुपाद की जय. नित्य गौर हरि बोल, हरि हरि बोल. हरे कृष्णा. हरे कृष्णा. माता जी प्रभु जी எல்லாருக்கும்